Welcome to Karthika's Kitchen. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் நம்ம கோதுமை மாவுல இனிப்பு மற்றும் கார போண்டா செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதற்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட் கோதுமை மாவு போண்டா செய்ய போறோம். அதற்கு தேவையான பொருட்கள் 1 கப் கோதுமை மாவு, 1/2 கப் சுகர், 5 ல இருந்து 6 கேஷ்யூஸ், முந்திரி, 2 ஏலக்காய், 1 பிஞ்ச் சால்ட், 1 பிஞ்ச் பேக்கிங் சோடா எடுத்துக்கோம். ஒரு பவுல்ல நம்ம கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். 1 பிஞ்ச் சால்ட், 1 பிஞ்ச் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முந்திரி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காய் வந்து இடிச்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியில மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வைங்க அப்படியே. இப்போ நம்ம கோதுமை மாவு போண்டா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, மஞ்சத்தூள், பெருங்காயம், பெப்பர் வந்து இடிச்சு வச்சிருக்கேன், சீரகம் எல்லாமே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். 1 கப் கோதுமை மாவு, வெங்காயமும் பச்சை மிளகா நல்லா பொடியை நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். சீரகம், மிளகு, மஞ்சத்தூள், பெருங்காயம், சால்ட் எல்லாமே நம்ம சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு 1/2 டம்ளர் எடுத்து நம்ம நல்லா வந்து ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இதையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இந்த மாதிரி நம்ம ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஃப்ரையிங் பேனில் நம்ம ஆயிலில் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா எண்ணெய் சூடாகட்டும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு கோதுமை மாவு போண்டா தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து நம்ம வந்து அதை வந்து போட்டுக்கலாம். இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக பசங்களுக்கு குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இது செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து கார கோதுமை மாவு போண்டா அதே மாதிரி ஸ்பூனில் வந்து இந்த மாதிரி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அதையும் நம்ம வந்து கோல்டன் ப்ரௌனில் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸு உண்மையிலே சூப்பராக இருக்குது. யம்மி டேஸ்ட். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Subscribe my channel.